Hello friends, welcome to my new channel. இது ஃபன் டைம் வித் ஆதிஃப். இந்த சேனலில் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பசல்ஸ் ரிடல்ஸ் எல்லாமே பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஓகே காய்ஸ், இதுதான் ஃபஸ்ட் வீடியோ. ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பசில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, விச் இஸ் லைட்டர், அதாவது இந்த தராசு மேலே இருக்கிற பொருளில் எது வந்து கம்மியான வெயிட். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கேள்விக்கான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 15 செகண்ட்ஸ். ஸோ இந்த 15 செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி கீழே இருக்கிற என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சரை கண்டுபிடிச்சிங்களா? இப்போ வாங்க அந்த ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். அந்த ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிளும் இல்லை, வாட்டர்மெலனும் இல்லை, அது வந்து பலூன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களை நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.